இந்த உலகத்தில் மழை பெய்யாமல் 20 லட்சம் ஆண்டுகளாக இருந்த ஒரு இடம் இருக்கிறது என்று நீங்கள் நம்புவீர்களா? அண்டார்டிகாவில் உள்ள மெக்மர்டோ டிரை வேலிகள் உலகின் மிக வறண்ட பகுதிகளில் ஒன்றாகும். இது முழுவதும் பனிக்கட்டிகளால் சூழப்பட்டிருந்தாலும் இங்கு ஏறத்தாழ 20 இலட்சம் ஆண்டுகளாக மழை பெய்யவில்லை. விஞ்ஞானிகள் இந்த இடத்தை செவ்வாய் கிரகத்தின் நிலைமையை ஒத்த ஒரு இடமாக கருதுகின்றனர். இந்த இடம் ஒரு துருவ பாலைவனம், மேலும் இங்கு காற்று வேகம் 320 கிலோமீட்டர் மணி வரை எட்ட முடியும். இவ்வளவு வேகமான காற்று நீரை மண்ணை தொடுவதற்கு முன்பே ஆவியாக்கிவிடும். இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?